For Venkatapathy, art making is a natural process, much like the way the universe was formed or humanity was created. This natural quality is the defining characteristic of his work. Venkatapathy does not mince words and has a remarkable ability to be himself, irrespective of the space he is in. ದಂಡಕಾರಣ್ಯದಲ್ಲಿ ಸ್ವೇಚ್ಛೆಯಿಂದ ತಿರುಗಾಡಿಕೊಂಡಂತಹ ಸಮಯದಲ್ಲಿ ಆ ರಾಮ ಲಕ್ಷ್ಮಣರು ನನ್ನ ತಂಗಿಯ ಮೂಗನ್ನು ಬೈದಿದ್ದಾರಂತೆ. ನನ್ನ ತಂಗಿ ಬಂದು ಹೇಳಿದಂತಹ ಮಾತು, ಆತನ ಮಡದಿ ಸೀತೆ ತುಂಬಾ ಸುಂದರಿಯಾಗಿದ್ದಾಳಂತೆ, ಹಾಗಾಗಿ ನನ್ನ ತಂಗಿಗೆ ಆದ ಅಪಮಾನಕ್ಕೆ ನಾನು ಆ ಸೀತೆಯನ್ನ ಎಳೆದು ತರಬೇಕಾಗಿದೆ, ಹಾಗಾಗಿ ಈ ವೇಷದಲ್ಲಿ ಹೋದರೆ ಆಗುವುದಿಲ್ಲ. ಮಾವ ಮಾರೀಚನನ್ನು ಹೊನ್ನ ಮೃಗವಾಗಲು ಹೇಳಿದ್ದೇನೆ, ನಾನೀಗ ಸನ್ಯಾಸಿಯಾಗಿ ಬರುತ್ತೇನೆ, ನೋಡಿ ನನ್ನ ರೂಪ. ಸನ್ಯಾಸಿ ವೇಷವನ್ನು ತಾಳಿ ಬಂದಿದ್ದೇನೆ. ಅನ್ನ ವೇಷ ಅಂತಿರಲಿ, ಮಾವ ಮಾರೀಚನ ವೇಷವನ್ನು ನೋಡೋಣ. ಮಾವ ಮಾರೀಚ ಮಾರೀಚ Like many artists of the Madras art movement, drawing is critical to his image making, and he believes that it is the foundation of image making. Lines not only precede but also follow his painting process, as he uses a fine brush to outline painted forms. Thus, in the words of Anjali Sirkar, he is actually drawing while he is painting. When I was studying in government college of art, I used to study outdoor subjects. Before figurative, I started outdoor subjects, such as seashore huts and all. Then figuratively, I will
make lot of key sketches. After outdoor, figurative form cutters, I have come. And when I was studying in college, portrait and full figure, we used to do, it's a compulsion. Afterwards, my own themes and all I started. Vestry shirt, good shepherd, hand shirt, velvet coat, studying time, like that, figurative order. Afterwards, architect comes in, figures. In particular, he is drawn to the images of Mexican art, African masks and totem poles, some of which he first came across as a student at the library of the Government College of Art, Madras. After seeing Mexican totem pole, arrangement like that, totem type of that, professional pattern, and the totem style I arranged harmony, but figures and all my own. Totem influence, Mexican influence. Tribal இருக்கும் மெக்சிகன் இருக்கும் நம்மளோட ஓல்டு டெம்பிள் லைன் அதெல்லாம் கூட நான் சமாளித்த டாக்டர்ஸ் எல்லாம் ஜாப் இல்லாது ஆதி மூலம் ஒர்க் ஜாப் அச்சுதன் டிராஃப்ட்ஸ் ஒர்க் பண்ணார் பாலநம்பியார் ஒர்க் பண்ணார் நடமராயடு ஒர்க் பண்ணார் ராஜவேலு ஒர்க் பண்ணார் ஃப்ரீலான்ஸ் இஸ் வெரி டிஃபிகல்ட் பெருமாள் யார் ஜாப் இல்லாதுன்னு எப்படியோ சம்பவத்தை மேரேஜ் கூப்பி டாக்டர்ஸ் எல்லாம் நானும் ஒர்க் பண்ணேன் ஸ்பெஷியல் யூ மஸ்ட் ஹேவ் ட்ராயிங் இன் யுவர் பிளட் என்ன சுல்தானல் சொன்னார் யுவர் ஹேவிங் ட்ராயிங் இன் யுவர் பிளட் சுல்தானல் அப்ரீஸ் பண்ணியிருக்கார் ட்ராயிங் இல்லைன்னு முடியாது உங்களோட வர்க்கில் எதுக்கு ஜாஸ்தி இம்பார்ட்டன்ஸ் சார் லைனுக்கா கலருக்கா ட்ராயிங் தான் லைக் பண்ணுவோம் ட்ராயிங் பண்ணுவோம் இப்போ நான் கலர் இறங்கிட்டேன் விற்கணும் இல்லையா அதுலேருந்து சேவை அப்படின்னா ஆர்கிடெக்ட் அண்ட் ஃபிகர்ஸ் எல்லாம் எடி அப்புறம் லேண்ட்ஸ்கேப்ஸ் சர்ச்சஸ்ஸு கெசட்ரல்ஸ் எல்லாம் பெயிண்டட் என்னுடைய ஓம் ஸ்டைல் இருந்துச்சு அதெல்லாம் வெஸ்டர்ன்ஸ் கூட ஐ நாட் டேக்கன் ஸ்ட்ரோக்ஸ் எல்லாம் ஆயிலில் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் மை மீடியம் வாஸ் ஆயில் ஆஃப்டர் வர்ஸ் தான் அக்கடைக்கு வந்தேன் ஆஃப்டர் அக்கடை தட் டைம் நோ அக்கடை Why Western? They are, if they come, they are asking. That is your Indianism. Some bias, if they come, they are asking us. Western not necessary at all. Now, because there is a biblical also I got. Crucifixion. Resurrection. Christ and disciples. Nothing you have done. Muslim mask have done. All of them are Nagur going. Ajmer. அஜ்மீர் தர்கா வெளிப்பட்டிருக்கீங்களா தெற்காலேருந்து ஒரு ஸ்டோன் வச்சுருக்கான் போன உடைய பேரை மாற்றிட்டான் ஜஃபார் கஃபார் பாஸ்கர் பேர் என்ன ரெண்டு பேரில் உடலே ஸ்கார்ஃப் கட்டி தான் உள்ளே விட்டான் நிறைய டெம்பிள் வாஸ் அவர்ஸ் ஹிந்து டெம்பிள் என்னுடைய
குரு சொன்னார், பிரஸ்கோ பிரஸ்கோ போயிருக்கேன் ராஜஸ்தான். அவர் சொன்னார் இது பூரி டுவெல் இன்ட்டு. யார் உங்கள் குரு? ராப்ளிவஸ்வர்மா பிரஸ்கோ. 500 வருஷம் வெளியில் இருக்கேன். நான் ஆதிமதம் ஆதிவாச பாஸ்கர்லாம் போயிருக்கேன். பிரஸ்கோ ஐ லேண்ட் பட் எர்த் கலர்ஸ் வால் ப்ரிப்பரேஷன் ஐ சம்படி ஷூட் கைடஸ் பிரஸ்கோ பண்ணியிருக்கேன். நான் ட்ரைனிங் பண்ணியிருக்கேன் 2 months. நோ பெயின், வி ஆர் நாட் பெய்டு. அது ஒரு ஃப்ரெஷ்கோ பண்ணிட்டு வந்து சாப்பாடு லாட்ரிங் எல்லாம் அவர் கொடுத்தான். காலேஜில் படிக்கும்போது விநாயகர் நிறைய ஒர்க் பண்ணேன். விநாயகர் ரொம்ப கஷ்டமாக அப்சைட் போயிட்டு தே கான் டூ இட். கணபதி இஸ் நாட் எ ஈஸி திங். மகாராஜா சேரி ராமாயணா சீரீஸ் Hanuman and Ravana, characters who personify passion and energy, are seen as often, if not more, than Rama. Extremely expressive by nature, one should however note that these images do not express any one emotion. In other words, the general dominates over the specific in his work. In Ramayana, I worked some series. Very typical center I use, usually black, if they won't touch. Word in green, black, mixed together and used for Ramayana series, Hanuman series. And monkeys, chrome orange and black. Old masters, they won't touch black at all. But somehow I managed it and word in green and black, it will go nicely. ஒரு சமயத்தில் வந்து பார்த்தானாக்கா மகாபாரதம் ராமாயணம் ரெட்டப்பா நாயுடு கூட பண்ணியிருக்காங்க. மகாபாரதம் பண்ணலண்ணா, ராமாயணம் பண்ணியிருக்கேன் நிறைய. சஞ்சீவி அசோகவனம் ராவணாண்டி சபாடி. அதுக்கு என்ன மாதிரி சோர்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்க சார்? எது இந்த ராமாயணம் பண்ணும்போது ஏதாவது புக்கு படிச்சுட்டு பண்ணீங்களா? இல்லை ராமாயண கதையை படித்து தான் மை ஓன் கிரியேஷன். சின்ன வயசில் நான் பொதுவாக பார்த்தானாக்கா நம்ம ஊரில் வந்து ராமாயணம் மகாபாரதம்லாம் நாடக இதுவாக வரும், கூத்து வடிவில் வரும், இல்லை பாட்டி தாத்தா நம்மளுக்கு கதை சொல்லுவாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது? இல்லை, கூத்து எல்லாம் பார்த்துருக்கேன் பட் ராமாயண புக்கு நான் படித்தேன். அதுலேருந்து நான் சப்ஜெக்ட் ஆகிடுச்சேன். சீதா அசோகத்தை இருந்தது, ஹனுமான் லங்கா கிராசி பண்ணியிருக்கேன். நிறைய மை மாஸ்டர் சந்தன்ராஜ் தோல்மி என்ன டிஃப்ரெண்ட் போகிறாங்கன்னு சொல்கிறாங்க பற்றி. மை ஒர்க்ஸ் ஆர் லைக் க்ரோ நெஸ்ட். க்ரோ நெஸ்டில் தென்னங் தொடக்கம் குச்சி இருக்கும், பூந்தொடக்கம் குச்சி இருக்கும், போகன் விழா இருக்கும், ஆரமரம் வேறு டிஃப்ரெண்ட். அந்த மாதிரி நான் டிஃப்ரெண்ட் ஸ்டைல் இருக்கேன். நான் படித்த வாத்தியாரில் நல்ல வாத்தியாருங்கம்மா. எனக்கு வெவ்வேறு ஸ்டைலில் சப்ஜெக்ட் இருக்கும் பட் பற்றிக்கும் தெரியும். ஸ்டடி லைக் லெசன்ஸ் அந்தோனி தாஸ் ராம் கோபால். ஹி ஹஸ் நாட் புட் இஸ் புட் இன் காண்டபிள் ஃபோட்டோ ஸ்கெட்சஸ் சென்ட்ரலில் போனவர். போர்ட்ரேட்ஸ் மெசிஷியன்ஸ் எல்லாம் போர்ட்ரேட் பண்ணுவேன். நோ காண்டபிள், நோ மாடர்ன், நோ அப்சன். ஒன்றும் இல்லை, ஜெனரல் ட்ராயிங்கு. தே ஹவ் நாட் டாக் டு அஸ். வென் வி ஆர் இன் கிளாஸ் தே யூஸ் டு ஒர்க். அதில் வில் ஸ்டடி தேர் ஒர்க். பிளாக் அண்ட் ஒயிட் ட்ராயிங் ஐ சஃபர்ட் லைக் ஹெல். யூ கான்ட் செல் இட்.
ஒன்லி மியூசியம் அகாடமிக்ஸ் டைரக்ட் அகாடமி சேர்மன்ஸ் டெய்லி பிளாக் அண்ட் ஒயிட்ல சப்போர்ட் டென் ஆயிரம் கலருக்கு போயிட்டு கலர் இஸ் வெரி நெசசரி அப்போ தான் தே வில் லவ் தே வில் பை தே வில் அக்வைர் பிளாக் அண்ட் ஒயிட் யூ கான் செல் மோர் பட் ஐ லவ் பிளாக் அண்ட் ஒயிட் ஸ்டில் ஐ எம் டூ இப்போ ஐ எம் நாட் வெல் ரொம்ப ஷேடிங் இல்லாதெல்லாம் பண்ணியிருக்கேன் ஆர்டிஸ்ட் ஹேஸ் டு ஸ்டாண்ட் இல்லையம்மா கலர்ஸ் லவ் ஒன்லி பிளாக் அண்ட் ஒயிட் நம்ம ஆளுங்க ஜாப்பனீஸ் பிளாக் அண்ட் ஒயிட் ஜெர்மன்ஸ் தே வில் ப்ரிஃபர் அதர் பீப்புள் தே ஓன்ட் ப்ரிஃபர் In 1966, Panikkar founded the artist village in Injambakkam, 20 kilometers away from the city. The first ever artist colony in India was a dream project of Panikkar. A lonely stretch of 8 acres of land on the coastline of Bay of Bengal, the Casuarina trees was the only sign of life. The dreamland of Cholamandal was born. வெள்ளூர்லேருந்து படிக்கும்போது ஆர்ட்ஸ் இன்ட்ரெஸ்ட்டால் ஃபஸ்ட்டு ஃப்ரீ ஹேண்ட் அவுட்லைன் எல்லாம் பண்ணேன் ட்ராயிங் மாஸ்டராக ஒர்க் பண்ணேன் சென்னையில் அதுக்கப்புறம் ஸ்கூல் ஆஃபர்ஸ் சம்மோ விமஸ் ஜாயின் அந்த ஃப்ரீ நல்ல இது ஸ்டைலெல்லாம் வரும் நல்ல ஸ்ட்ராங் ஒர்க்கு ஸ்கூல் ஆஃபர்ஸில் பத்து மார்க் அதுக்கப்புறம் வந்த உடனே வைல் வாஸ் ஸ்டடிங் பண்ணிக்கிறது ஆர்டிஸ்ட் இயர்ஸ் டு ஸ்டாண்ட் அண்ட் ஓன் லைக் ஐ எம் கோயிங் டு ஸ்டார்ட் வில்லேஜ்னு அப்போ எடுத்துக்கணும் அதனால் அதில் தான் வந்தேன் ஒவ்வொரு கிரவுண்ட் ஐ போன் என்ன கம்ப்யூட்டர் I started in college of arts. 67, I joined in college of arts. 67, I finished. I came and settled down. That time, no road, nothing. And no road also. I have 67, I constructed my house. And that time we used to walk by thing. I walked in Shishya as a part-time. There was no buses and all. I used to go by bike. Even for my classes, I used to go by bike. Buses and all, after no electricity also. 69, electricity came. Afterwards, they put road and all. In 67, we can't sell. That is why we concentrated Bathikandal. At that time, 250, 350, we can't charge more. After slowly it has been increased, and senior artists, they will quote more. That is the thing. If you want to quote high price work also, should be nice work, difficult work should be there. They won't hesitate for payment. If on the Sanjeevi won 1,25,000 this time. அந்த டைம் 60, 70s, they took 50, like, award was 450 rupees straight award. Study time, I got straight award. Afterwards, I got straight award, 5,000 approval. National award, initial stage, 1,000, approval 5,000, approval 10,000, approval 25, now 1 lakh. Like that, it has been increased. But now artists, they want to quote more high price. Now, I am quoting less. Super 50, 50, la ponamata. 1 by 4, 1 foot, 10,000. If you quote more, you can't sell.
அது ஜாபுக்காக போனேன். ஆனால் அப்போ கஷ்டம், இங்கே பேத்திக்கு செய்ததான் சாப்பாடு. எனக்கு கொஞ்சம் ஃபேமிலியிலேருந்து வந்தது அதெல்லாம் தான். யாரும் போய் தொங்கி நான் வாங்க சொல்ல மாட்டேன், வேலையில் போய் வெயும் காண மாட்டேன். இங்கே நிறைய விற்றேன் நான். 2006 வரைக்கும் ஐ சோல்ட் லாட். ஐயா கேலரி ஈ பாட் மை மீனா தாதா சரணவாஸ் பரவாயில்ல, அவங்க அப்பா தார்வாலா இவ்வளோ பயங்கர கேலரி. நந்தகோபால் வெரிவாஸ் ஹியர் ஆஸ்டர்ஸ் டு டூ காஸ்டிங், ஹி வாண்ட்ஸ் டு கண்டக்ட் காஸ்டிங் எக்ஸிபிஷன். செய்து ஆகணும்னாங்க, செய்த மரியோ ஹெல்ப் ஐ டுக்கு மை ஓன் சப்ஜெக்டி. நிறைய மாஸ் பண்ணியிருக்கேன், ரெண்டு மாஸ் பயனாக பண்ணியிருக்கேன். இவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க, பாயிண்ட் இது என்ன, சில பேர் டிராயிங் எல்லாம் பண்ணாங்க, எனது டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் அது மாதிரி கொண்டாங்க. ஒரு டிராயிங் இருக்க பாருங்கள், எனக்கு தெரியாத ஒருத்த புக்கில் போட்டிருக்கான். வெரி குட் டிராயிங் மா. கீதாக்கு சபதி பிடிக்கும், வெரி குட் ஒர்க். எப்படி இருக்குமா? அவர் சூஸ்ண்டார்ட்ட எனக்கு வந்து இந்த லைன் பாயிண்ட் லைன் போடுறதுலாம் அந்தோனிதாஸ் எங்களுக்கு வந்து டீச் பண்ணலை. தே யூஸ் டு ஒர்க் இன் த கிளாஸ் அப்போ வி ஹவ் ஆல் நோட்டீஸ்ட். அது சந்தான் ராஜ் அவங்களுடைய இன்ஸ்பிரேஷன் தான். எனக்கு இன்ஸ்பிரேஷனாக தே ஐ ஹவ் நாட் டன் தேர் ஓன் ஸ்டைல் சம் சார்ட் ஆஃப் டெக்னிக்ஸ் அந்த லைன்ஸ் எல்லாம் அதே மாதிரி ஐட்டம் என்னம்மா விசாரணை. ஒரு நாள் சந்தான் ராஜ் கிளாஸில் வந்து ஸ்டடிங் டைம் சந்தன் ராஜ் இஸ் காப்பி லைக் உசேன் அப்படியே ஒர்க் பண்ணியிருந்தேன். ராம்கோபால் கேம் ஹரே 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 உசேன் இன்ஃப்ளூயன்ஸ் இஸ் தேர் சார் ஐ லவ் உசேன் ஐ லைக் டு ஒர்க் லைக் உசேன் அண்ட் சந்தன் அவர் ஒரு மாதிரி அவர் ராமாயணம் செய்ய சாரோட எல்லாம் மெனி பீப்புள் தே லைக் டு மெனி அகாடமிக்ஸ் கேலரிஸ் ஆர் ஆல் தேர் கோயிங் நாட் ப்ரைவேட் கவர்மெண்ட் மியூசியம் ராவணர் சபாடியம் சென்னை மியூசியம் ஜெயக்கோயில் ஜெய்ப்பூர் மியூசியம் ஜெயக்கோயில் லலித் கேரளும் தேவதக்கர் நம்ம இந்தியன் டீம்ஸ் நிறைய இருக்குது அந்த வெளியில் நான் ஒர்க் பண்ணது போய் இன்க்ளூடிய தனபால் இந்தியர் பெட்டபால் நான் தான் கேட்டேன் யாரும் கேட்கணும் ஐ லைக் டு தனபால் ஆர்ட் தனபால் கிரேட் ஸ்கல்ப்டர் சபதி ஆல்சோ வெரி குட் ஸ்கல்ப்டர் அது இஸ் பார்ன் இன் சபதி ஃபேமிலி படிக்கும்போது போர்ட்ரேட் கொள்வியர் அப்புறமா காஸ்டிங்கில் ஒரு இந்தியன் ஃபார்ம்ஸ் கொண்டாது வித்யாசங்கர் தான் நாட்டில் அவ்வளோ இல்லை ஜெய் ராமன் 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 வேறு நந்தன் அப்புறம் இது பேரில் எங்கே இருக்காங்கன்னு தெரியாது ராமன் இப்போ ஃபீல்டில் இருக்க அப்படி ராமன் அந்த இந்தியனிசம் இருக்கு பண்ணுறான் அந்த லைன் எல்லாம் இந்தியனிசம் ஏன் இம்பார்ட்டன்ட்னு நினைக்கிறீங்க ஒரு ஆர்டிஸ்ட் வி ஆர் இந்தியன்ஸ் அவர் இந்தியனிசம் வி மஸ்ட் பிரிங்க் அவுட் ஆன் அவர் இன் அவர் கேன்வஸ் வி ஷுட் டச் வெஸ்டர்ன் தே ஆர் எக்ஸ்பெக்டிங் ஃப்ரம் அஸ் இண்டிவிஜுவல் தே ஆர் எக்ஸ்பெக்டிங் சில ஆர்டிஸ்ட் தெரியாத செய்கிறாங்க வெஸ்டர்ன் இண்டிவிஜுவல் அது பரிஷ் ஆகணுமோ இல்லையோ இண்டிவிஜுவல் நெசசரி பெருமாள் இந்த ஃபிகர் டீட்டெயிலாக இருக்கு குச்சி குச்சி கருப்பு இருக்கும் லேண்ட்ஸ்கேப் லைஃப் ஒர்க் இருக்கு ஐ ஹேட் அப்டர் பட் ராம்குமார் பரவாயில் லேண்ட்ஸ்கேப் ராம்குமார் ராஜாலாம் பிடிக்காது ஆர்ஜுவல் அப்சாக்ஷன் ஆகிடாங்கிட்டு கைத்தோட்டி வந்து அந்த காலத்து எப்படி இருக்கோன்னா
வாட்டரே ஒரு லைட்டில் ஒரு சில பில்டிங்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும், ஃபுல் அப்சன் இருக்காது. பில்டிங் ரொம்ப எராட்டிக்கு, லட்சம் கோடு ரொம்ப எராட்டிக்கு. காஸ்டிங்கு டெரப்போட்டு எல்லாம் செய்வார். இஸ் மாஸ்டர் இன் ஆல் மீடியம்ஸ், கிராஃபிக் ஆல்சோ. கிரேட் கிரேட் ஆர்டிஸ்ட். வைகுண்டம் வந்து ஆந்திரா ஒரே பேசு. அதெல்லாம் வெரி இம்பார்ட்டன்ட். Sincerity in your skill or what kind of sincerity in skill is sincerity in subject. We shouldn't do any gimmicks in our canvas. ஆதினே வசகலாகும் போதிலை யாதமகுல மோகன ரூபம் வேதுதான கதிரு மணி.